கோல்டு இருக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு நண்டு கிரேவி, நண்டு தித்திப்பு ரெடி பண்ணி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது உடச்சி எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நான் ஒரு கையில் பண்ணுறதுனால தெரியல. ரொம்பவே ஈஸியாக உடச்சி எடுத்துடலாம். இது உள்ளே இருக்க நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். இது உள்ளே நம்ம தட்டிட்டு போட்டதுனால இவ்வளோ ஈஸியாக எடுக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குமார் கலாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம நண்டு தித்திப்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நண்டை சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். 2 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், ஒரு முழு பூண்டு, 1 இன்ச்சு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். தேங்காய் விருப்பப்பட்டால் இந்த டைமில் ஒரு 2 பீஸ் தேங்காய் சேர்த்துக்கோங்க. மிளகு 2 ஸ்பூன் போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் கசகசா, சீரகம் ஒரு அரை ஸ்பூன், காரத்துக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் நான் ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். தேவையான அளவுக்கு கல்லுப்பு. இப்போ இது எல்லாமே நல்லா விழுது பதமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். பச்சை மிளகாய், மிளகு, நம்ம குழம்பு மிளகாய் தூள் இதுக்கெல்லாம் நம்மளுக்கு ஏற்றா போல் காரத்துக்கு நம்ம சேர்த்துக்கணும். நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நம்ம இது போல் நண்டு கால் இருக்குது இல்லைங்களா, இதில் சாறு உள்ளே இறங்கவே இறங்காது. அதனால் உள்ள சாறு இறங்கிறதுக்கு நம்ம இது போல் நல்லா இடிக்கல் வச்சு 2 தட்டு தட்டிக்கணும். அப்போ தட்டுறப்ப அது உள்ளே நல்லா போயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா இடிச்சுக்கிட்டோன்னா நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். உள்ள சாறு நல்லா இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டிப் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நண்டு காலை இடிச்சிட்டு செய்யணும் அப்படின்றது எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்தது. அவங்களுக்கு நண்டுன்னா ரொம்ப பிடிக்கும். நான் அதிலிருந்து தான் நான் இடித்து செய்ய ஆரம்பித்தேன். இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி இடித்து செய்வீங்களா, இல்லை இது இந்த டிப் தெரியாதா, இல்லை தெரிஞ்சிருந்தால் யார் மூலிமா தெரியுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக சோம்பு தாளிச்சிக்கலாம். பச்சையாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி எல்லாம் நம்ம விழுத அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போது நம்ம சோம்பு தாளித்தோம் இல்லையா, நம்ம கடாயில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த விழுதை போட்டுடலாம். நல்லா மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டு போட்டுடலாம். நம்ம நல்லா மசாலா நண்டு எல்லா நண்டுலேயும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். இது அப்படியே நல்லா வதங்கட்டும். 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கிருச்சு. இப்போது நம்ம தண்ணி எவ்வளோ அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் மிக்ஸி கழுவி வச்சுருக்கேன். நான் ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி விடுறேன். இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். போதும் இந்த அளவுக்கு. இது நல்லா வெந்து வரட்டும். வெந்து வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தூவிக்கலாம். எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு போதும். நான் தோசையோடு சாப்பிட்றதுனால கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுருக்கேன். நீங்கள் சாதத்தோடு தொட்டுக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணிக்கலாம். இட்லி, தோசையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாதம், ஒயிட் ரைஸோடு சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தால் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மூடி போட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் இருக்கட்டும். அதனால் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா வெந்துட்டுருக்கு நண்டு. இப்போ நல்லா போதும். நல்லா வெந்துருச்சு கிரேவி. இப்போ நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி தூவிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு கிரேவியாக இருக்கும் போதே நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். தோசைக்கு தொட்டுக்கிறதுனால இந்த அளவுக்கு போதும். இதே நம்ம சாதத்தோடனா இன்னும் கூட கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். போதும் நண்டு கிரேவி. இப்போ பரிமாறிடலாம். தோசையோடு சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி, தோசையோடு சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். நண்டு கிரேவி அப்படி இல்லைன்னா நண்டு தித்திப்புன்னு சொல்லுவாங்க. நண்டு தித்திப்பு சுட சுட ரெடி ஆகிடுச்சு. தோசையோட, இட்லியோட, ஒயிட் ரைஸோடு சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.